மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் 2 வயது குழந்தையுடன் காரில் சென்ற தம்பதியை கையில் கம்புடன் தாக்க முயன்று மிரட்டல் விடுத்த நபர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான அவரை தேடி வருகின்றனர். கடந்த 24ஆம் தேதி பாங்காரா சாலையில் சென்ற கார் மங்கள் சர்மா என்பவர் மீது லேசாக உரசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர் பணம் கேட்டு மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. குழந்தை அழுவதால் அமைதியாக இருக்குமாறு தம்பதியர் கெஞ்சியும் கூட விடாத மங்கள் சர்மா பெரிய கம்பால் கார் கண்ணாடியை உடைக்க முயன்ற வீடியோ வெளியாகியுள்ளது. साथ में बच्चे साथ में बच्चे साथ में बच्चे साथ में बच्चे अरे बच्चे साथ में बच्चे साथ में बच्चे साथ में बच्चे अरे फोन लगा संदू तो यार भैया नहीं सुनाया अरे साथ में बच्चे साथ में बच्चे साथ में बच्चे साथ में बच्चे